வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா MF 1035 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயரும் பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பி கேட்டகரியில் வருது. பவர் ஸ்டியரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டூல் கிளச் ஆப்ஷனில் பிளானட்ரி ட்ரைவோடு வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. பம்பர் ஓக்கு பட்டு கை செட்டு சைடு செயின் மட்டும் தாங்க இருக்குது. டாப் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப் மட்டும் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் ஒரிஜினல் டயர் தான். கம்பெனியில் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. 85 to 90% ஒரிஜினல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா 80 to 85% ஒரிஜினல் டயர் இருக்குது. சேர் ஓடாத வண்டின்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 530 மணி நேரம் தாங்க வண்டி டோட்டலாக ரன் ஆகிருக்கு. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லை, எஃப்சி கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,40,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேரில் போய் பார்க்கும்போது விலையை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் வேலூர் பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.